Hello kids, welcome to our channel. இப்போ நம்ம சேனலில் ஸ்டாண்டர்ட் செகண்ட் EVSல நம்ம யூனிட் 4 அனிமல்ஸ் அரவுண்ட் அஸ் இந்த சாப்டர் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். அனிமல்ஸ் அரவுண்ட் அஸ், நம்மளை சுற்றி உள்ள விலங்குகள், இதை பற்றி தான் இந்த சாப்டரில் நம்ம படிக்க போகிறோம். யூ வில் லேர்ன் அபவுட், நம்ம லேர்ன் பண்ண போகிறோம். எதெல்லாம் பற்றி லேர்ன் பண்ண போகிறோம்? அனிமல்ஸ் அண்ட் தர் ஹோம்ஸ், அனிமல்ஸ் விலங்குகளும் அதோட வீடுகளும் பற்றி. டொமஸ்டிக் அண்ட் வைல்டு அனிமல்ஸ், வீட்டு விலங்குகள் மற்றும் காட்டு விலங்குகள். வைல்டு அனிமல்ஸ்னால் காட்டு விலங்குகள். யங் ஒன்ஸ் ஆஃப் அனிமல்ஸ், அதோட குட்டிகள். இதெல்லாம் பற்றி தான் இந்த சாப்டரில் நம்ம கவர் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ பாருங்கள், டொமஸ்டிக் அனிமல்ஸ், ஃபார்ம் அனிமல்ஸ். டொமஸ்டிக்னா வீட்டு அனிமலும், ஃபார்ம்னா விவசாயங்களுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற அனிமல்ஸும் பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சிக்கு அண்ட் சிக்கு ஆர் 2 little sparrows one day. அது சிக்குவும் சிக்குவும் 2 சின்ன குருவிங்க, அதான் 2 little sparrows. Ma, today Chiku wants to explore the places around us. என்ன சொல்லுது 2 பேரில்? சிக்கு வந்து மா, டுடே சிக்கு வாண்ட்ஸ் டு எக்ஸ்ப்ளோர் த பிளேசஸ் அரவுண்ட் அஸ். சிக்கு வந்து வெளியே போகணும், நம்மளை சுற்றி உள்ளதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஓகே, பட் டோன்ட் கோ டூ ஃபார் அவே. சரி போங்க, ஆனால் ரொம்ப தூரமாக போகாதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த அம்மா குருவி. ஸோ சிக்கு வாஸ் வெரி எக்ஸைட்டட். ஸோ சிக்குவுக்கு ரொம்ப சந்தோஷம் ப்ளஸ் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஃப்ளீஸ் ஃப்ரம் த நெஸ்ட் ஆன் அ ஜர்னி இன் டு த வேர்ல்ட் ஆஃப் அனிமல்ஸ். ஸோ உடனே அவள் வந்து பறந்து போய் நம்மளோட அனிமல்ஸ், வேர்ல்ட் ஆஃப் அனிமல்ஸ் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோன்ட்டு பறக்கிறாங்க. அனிமல்ஸ் ஆர் ஆஃப் டிஃப்ரெண்ட் கைண்ட். அனிமல்ஸ் வந்து நிறைய டைப்ஸ், விதங்கள்லாம் இருக்குது. சம் லிவ்ஸ் இன் அவர் ஃபார்ம்ஸ் அண்ட் ஹோம்ஸ். டொமஸ்டிக் அனிமல்ஸ், அது சில அனிமல்ஸ் வந்து ஃபார்ம்ஸில் இருக்கும், அதுவும் இல்லாமல் நம்ம வீட்லேயே நம்ம கூடயே இருக்கும், அதெல்லாம் வந்து டொமஸ்டிக் அனிமல்ஸ். சம் லிவ் இன் த ஃபாரஸ்ட், காட்டில் இருக்கும் பாருங்க. சம் அனிமல்ஸ் வந்து காட்டில் வாழும், அது பேர் வந்து வைல்டு அனிமல்ஸ். சம் இன் வாட்டர், சில அனிமல்ஸ் வந்து தண்ணியில் இருக்கும். ஓகே, அப்சர்வ் த ஃபார்மர்ஸ் ஹவுஸ். வாட் அனிமல்ஸ் டு யூ see? இது பாருங்கள், இதுதான் வந்து ஃபார்மரோட ஹவுஸு. இதில் என்னென்ன அனிமல்ஸ் இருக்குது? இது பாருங்கள், ஹார்ஸ் குதிரை இருக்குது, ஆடு கோட், ஆக்ஸ் காளமாடு, கவ் பசுமாடு, அதோட குட்டி, நாய், கோழி, இதெல்லாம் தான் ஒரு ஃபார்மர் ஹவுஸில் இருக்குது. ஸோ தீஸ் அனிமல்ஸ் ஆர் ஃபவுண்ட் இன் அண்ட் அரவுண்ட் அவர் ஹோம்ஸ். இந்த அனிமல்ஸ்னால் நம்மளையும் நம்மளை சுற்றி, வீட்டை சுற்றியுமே இருக்கும் இந்த அனிமல்ஸ். வி டேக் கேர் ஆஃப் தெம் அண்ட் த ஹெல்ப் அஸ் இன் வேரியஸ் வே. நம்ம வந்து, அதாவது ஹியூமன்ஸ் வந்து இது எல்லாத்தையும் நல்லா டேக் கேர் பார்த்துப்பாங்க. ஸோ அதுவுமே அனிமல்ஸுமே நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இன் நிறைய விதத்தில். சச் அனிமல்ஸ் ஆர் கால்ட் டொமஸ்டிக் அனிமல்ஸ். இந்த அனிமல்ஸ் பேர் தான், எந்த அனிமல்ஸ் பேர்? நம்மளையும் நம்ம வீட்டை சுற்றியும் இருக்கும், ப்ளஸ் நம்ம வந்து அதை நல்லா பத்திரமா பார்த்துப்போம். அந்த விலங்குகளும் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இன் மெனி வேஸில். அந்த அனிமல்ஸ், சச் அனிமல்ஸ் ஆர் கால்ட் டொமஸ்டிக் அனிமல்ஸ். Such domestic animals helps us in farm work. They are called farm animals. இதில் சில அனிமல்ஸ் வந்து நம்ம ஃபார்ம்னா விவசாயம் பண்ணுறதுக்கு, நிலங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதனால் அதுக்கு பேர் வந்து ஃபார்ம் அனிமல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். Chicks are the farm and farm animals. She introduced herself and spoke to the animals. அது சிக்கு வந்து ஃபார்மையும் ஃபார்ம் அனிமல்ஸையும் பார்க்குறாங்க. அவங்க வந்து தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க. எப்படி? ஐ எம் அ ஸ்பேரோ, மை நேம் இஸ் சிக்கு. நான் வந்து ஸ்பேரோ, என்னோட நேம் வந்து சிக்கு. ஓகே, உடனே இந்த ஃபார்மில் என்னென்ன இருக்குது? ஆக்ஸ் இருக்குது, காளமாடு இருக்குது, கவ் பசுமாடு இருக்குது. ஸோ அதோட ஹாக்ஸ் சொல்லுது, ஹலோ சிக்கு, ஐ ஹெல்ப் டு ப்ளவ் த ஃபார்ம். நான் வந்து எதுக்கு யூஸ் ஆகிறேன்? ஏர்னா உழுவோம் பார்த்தீங்களா, உழவு விடுறதுக்கு நான் வந்து யூஸ் ஆகிறேன், அதான் ப்ளவ் த ஃபார்ம். கவ் வந்து என்ன சொல்லுது? ஐ கிவ் மில்க் அண்ட் மை டங்க் இஸ் யூஸ்ட் அஸ் மேன்யூர் அண்ட் ஃபியூவல்.
அதாவது நான் வந்து பால் கொடுக்குறேன், அது இல்லாமல் என்னோட மை டங்க்னா என்னோட சாணம். சாணம் வந்து எதுக்கு யூஸ் ஆகுது? மென்யூர், உரமாகவும் யூஸ் ஆகுது அண்ட் ஃபியூவலுக்காகவும் யூஸ் ஆகுது. இந்த பயோகேஸ் அப்படின்னா நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டு சாணத்தை நல்லா டம்ப் பண்ணி அதுலேருந்து வரும் ஒரு கேஸ், அந்த கேஸ் வச்சு நம்ம குக் பண்ணலாம். அதான் ஃபியூவலாகவும் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ த ஃபார்மர் ப்ரொவைடர்ஸ் அ ஹோம் கால்ட் அ ஷெட். அதோட ஃபார்மர்ஸ்னால் எங்களுக்கு ஒரு வீடு கொடுத்துருக்காங்க, அது பேர் தான் ஷெட். ஷெட்னா கொட்டாய் மாதிரி இருக்கும், ஷெட். மை யங் ஒன் இஸ் கால்ட் காஃப். அது என்னோட யங் ஒன், இது பார்த்தீங்களா குட்டி கண்ணுக்குட்டி இருக்குல்ல, இதுக்கு பேர் வந்து காஃப். ஓகேவா? ஸோ இப்போ வந்து ஹலோ சிக்கு, ஐ எம் அ ஹார்ஸ். நான் வந்து குதிரை. பாருங்க, இதுதான் குதிரை. பீப்புள் யூஸ் டு புல் கார்ட்ஸ் அண்ட் ஃபார் ரைடிங். பீப்புள் வந்து எதுக்கு என்ன யூஸ் பண்ணுறாங்க? குதிரை வண்டிலாம் இருக்கும் பாருங்க, அதான் புல் கார்ட்ஸ். அதில் வந்து சாமானியும் எடுத்துகிட்டு போகலாம், அதேமாதிரி வண்டியை தள்ளுறதுக்கு புல் கார்ட்ஸ் அண்ட் ஃபார் ரைடிங். ரைடிங்னா சவாரி போடுறதுக்கு. இப்போ நம்ம பீச்னால் போனோம்னு பார்த்துக்கோங்களேன், ஹார்ஸ் ரைடுன்னு அப்படின்னா இருக்கும். சவாரி போடுறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணுவோம் எதை? ஹார்சஸ். தே டேக் கேர் ஆஃப் மீ. அவங்க வந்து என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. மை ஹோம் இஸ் கால்ட் ஸ்டேபிள். என்னோட ஹோம் இதேமாதிரி கொட்டாய் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, என்னோட ஹோம் வந்து என்னன்னு சொல்லுவோம்? ஸ்டேபிள் அப்படின்னு சொல்லுவோம். திஸ் இஸ் மை யங் ஒன் எ ஃபால். இது என்னோட குட்டி யங் ஒன் என்ன சொல்லுவாங்க? ஃபால் அப்படின்னு சொல்லுவாங்க. டு யூ நோ? உனக்கு தெரியுமா? ஐ கேன் ஸ்லீப் போத் லையிங் டவுன் அண்ட் ஸ்டாண்டிங் அப். நான் வந்து எப்படி தூங்குவேன்? நான் நின்றுட்டும் தூங்குவேன் ப்ளஸ் படுத்துக்கிட்டும் தூங்குவேன். பார்த்தீங்களா? ஸோ நின்றுட்டும் தூங்குது, அதான் லையிங் டவுன் அண்ட் ஸ்டாண்டிங் அப். ஸ்டாண்டிங் அப்னா என்ன? நின்றுட்டும் தூங்குவேன், லையிங் டவுன் படுத்தும் தூங்குவேன். யார்? ஹார்சஸ். நெக்ஸ்ட்டு ஹலோ சிக்கு, ஐ எம் அ டாங்கி. டாங்கினா கழுதை. நான் வந்து கழுதை. ஐ எம் கிரே இன் கலர். நான் வந்து எப்படி இருப்பேன்? கிரே கலர். பார்த்தீங்களா, இதுதானே கிரே கலர். நான் கிரே கலரில் இருப்பேன். பீப்புள் யூஸ் டு மீ கேரி லோட்ஸ். பீப்புள் எனக்கு என்னைய எப்படி யூஸ் பண்ணுவாங்கன்னா, லோட்ஸ் வெயிட்லாம் தூக்குறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. நம்ம இப்போ டிவி சீரியல்ஸ்லாம் பார்த்துருப்போம், அந்த காலத்தில் டோட்டிஸ் இந்த துணியெலாம் துவைச்சி கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க துணி ஒவ்வொரு வீடாக போய் கலெக்ட் பண்ணி இந்த கழுதையை தான் யூஸ் பண்ணுவாங்க. அது மேலே எடுத்து வச்சுக்கிட்டு அவங்க போய் க்ளீன் பண்ணிட்டு மறுபடியும் வந்து கொடுப்பாங்க. ஸோ லோடுனா வெயிட் வந்து கேரி பண்ணுறதுக்கெலாம் என்னைய யூஸ் பண்ணுவாங்க. திஸ் இஸ் மை யங் ஒன் எ ஃபால். இதோட யங் ஒன் பேரும் என்னது? ஃபால். மை ஹோம் இஸ் அ ஸ்டேபிள். இதோட ஹோமும் என்னது? ஸ்டேபிள். ஓகே, இப்போ பாருங்கள், கனெக்ட் த அனிமல்ஸ் டு த ஹோம்ஸ் அண்ட் யங் ஒன்ஸ் பை ட்ராயிங் லைன்ஸ். இப்போ நம்ம வந்து 3 விலங்குகளை பற்றி இப்போ தான் பார்த்தோம். ஸோ பாருங்கள், ஹார்ஸோட வீடு பேரும் ஸ்டேபிள், சரிங்களா? ஓகே, அதோட அம்மா. ஓகேவா? இது வந்து குட்டி, இது வந்து அதோட அம்மா. அதுமாதிரி டாங்கியோட குட்டி வந்து என்ன சொல்லுவோம்? ஃபோல்னு சொல்லுவோம். ஸோ ஃபோலு, அதோட வீடும் ஸ்டேபிள், அதோட அம்மா. பாருங்க, கனெக்ட் பண்ணிட்டோம். மாடோட குட்டி பேர் என்னது? காஃப். ஸோ அதோட வீடு ஷெட்டு, இது வந்து அதோட அம்மா. இப்போ தான் நம்ம படித்தோம். ஸோ எல்லாருக்கும் நல்லா ஞாபகம் இருக்கும், ஈஸியாக நம்ம மார்க் பண்ணிட்டோம். ஓகே, டொமஸ்டிக் அனிமல்ஸ், வீட்டு விலங்குகள். அனிமல்ஸ் தட் கிவ்ஸ் அஸ் என்னதெல்லாம் கொடுக்குது? சம் டொமஸ்டிக் அனிமல் கிவ்ஸ் அஸ் ஃபுட் ஐட்டம்ஸ் லைக் மில்க், egg, meat and honey. Some gives us wool and leather. அது சில அனிமல்ஸ் வந்து நமக்கு பால், முட்டை, இறைச்சி, ஹனி இதெல்லாம் தருது. சில அனிமல்ஸ் வந்து நமக்கு உல் அண்ட் லெதர்னா அதோட தோல் வந்து நமக்கு ஸ்வெட்டர்லாம் போட்டுப்போம் பார்த்தீங்களா, அதெல்லாம் உல். லெதர்னா பெல்ட்டு, பேக், நம்ம ஹேண்ட் பேக்கு, இதெல்லாமே லெதர் ப்ராடக்ட்ஸ், இதெல்லாம் வந்து தருது. எது? டொமஸ்டிக் அனிமல்ஸ். ஹலோ சிக், ஐ எம் அ கோட். ஹலோ சிக், நான் வந்து ஒரு ஆடு. இது பாருங்க, இதான் ஆடு. திஸ் இஸ் மை யங் ஒன் எ கிட்ஸ். இது வந்து என்னோட குட்டி. என்ன சொல்லுவோம்? எ கிட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். மை ஹோம் இஸ் அ ஷெட். என்னோட ஹோம் வந்து என்னது? ஷெட். பீப்புள் ரியர் அஸ் ஃபார் அவர் மில்க் அண்ட் மீட். பீப்புள் வந்து என்னை எதுக்கு வளர்க்குறாங்க? மில்க், பாலும் இறைச்சியும் தருவேன். தே டேக் அஸ் டு கிரேஸ். என்ன? மேய்ச்சலுக்குனா கொண்டு போவாங்க. மேய்ச்சலுக்கு எங்கே போடுவாங்க? புல்வெளிக்குனா போய் என்னைய சாப்பாடுலாம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுது. யார்? கோட், ஆடு சொல்லுது. இது பாருங்க, ஹலோ சிக், ஐ எம் அ ஷீப். ஹலோ சிக், சிக்கு, நான் வந்து ஷீப், செம்பரி ஆடு. ஓகேவா? மை ஹோம் இஸ் ஷெட். என்னோட ஹோம் வந்து ஷெட். மை யங் ஒன் இஸ் அ லேம்ப். அதோட யங் ஒன் என்ன சொல்லுவோம்? லேம்ப் அப்படின்னு சொல்லுவோம்.
ஐ கிவ் wool. இதுதான் என்ன பண்ணணும், wool கொடுக்கும். பாருங்களேன், இது எவ்வளோ பொசு பொசுன்னு இருக்கா அந்த தோல். இதை வந்து நம்ம அடிக்கடி எடுப்பாங்க, ஒரு மிஷின் வச்சு அந்த தோலை வந்து எடுப்பாங்க. அது அகெயின் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அது பேர் தான் என்னது, wool. People use wool to make sweaters, gloves and shawls. பீப்புள் வந்து எதுக்கு அந்த wool யூஸ் பண்ணுவாங்க, ஸ்வெட்டர்ஸ்க்கு, கைக்கு க்ளவுஸு, ஹேண்ட் க்ளவுஸ், ஃபேஸ் க்ளவுஸ், இதுமாரி எல்லாத்துக்கும் க்ளவுஸஸ். ஷால்ஸ்னால் நமக்கு தெரியும், அந்த குளிருக்கு காதுக்குலாம் நம்ம போட்டுப்போம் பார்த்தீங்களா, அதுதான் ஷால்ஸ். இட் கீப்ஸ் தம் வார்ம். அது வந்து உங்களெல்லாம் வார்மாக வச்சுக்கும். அதுக்காக பீப்புள்ஸ்க்கு இதெல்லாம் யூஸஸ் ஆகுது. அப்புறம் பண்ணுவாங்க, ஹலோ சிக்கு, வி ஆர் ஹனி கோம்ஸ், சாரி ஹனி பீஸ். நான் வந்து ஹனி பீஸ், தேன் பூச்சி. அவர் ஹோம் இஸ் அ பீ ஹைவ். எங்களோட ஹோம் பேர் தேன் கூடு, அதான் பீ ஹைவ்ஸ். வி live டுகெதர் இன் லார்ஜ் நம்பர். நாங்கள் வந்து கூட்டம் கூட்டமாக, நிறைய எண்ணிக்கையில் கூட்டம் கூட்டமாக வாழ்வோம். வி மேக் ஹனி ஃப்ரம் ஃப்ளவர்ஸ். நாங்கள் எதுலேருந்து இந்த ஹனியை உற்பத்தி பண்ணுறோன்னா, ஃப்ளவர்ஸ், பூக்கள்லேருந்து தான் இதை நாங்கள் உற்பத்தி பண்ணுறோம். ஹலோ சிக்கு, ஐ ஆம் அ ஹென். ஹலோ சிக்கு, நான் வந்து கோழி. மை ஹோம் இஸ் கால்ட் கூப். என்னோட ஹோம் என்ன சொல்லுவோம், கூப் அப்படின்னு சொல்லுவோம். மை யங் ஒன் இஸ் அ சிக். என்னோட யங் ஒன்ஸை என்ன சொல்லுவாங்க, சிக் அப்படின்னு சொல்லுவாங்க. வி ஆர் ரியர்டு ஃபார் அவர் எக்ஸ் அண்ட் மீட்ஸ். இனி எதுக்கு வளர்க்குறாங்கன்னா, முட்டைக்கும் மற்றும் இறைச்சிக்காகவும் வளர்க்குறாங்க. டர்க்கி அண்ட் டக்ஸ் ஆர் ரியர்டு ஃபார் த எக்ஸ் அண்ட் மீட். டர்க்கினா அந்த பாருங்க, இதுதான் டர்க்கி, வான்கோழியும். டக்ஸ் தெரியும், வாத்து. இது ரெண்டுமே முட்டைக்கும் ப்ளஸ் இறைச்சிக்கும் வளர்க்குறாங்க. சிக்கு said, I feel happy to have meet all of you. Thank you and goodbye. She fly away. எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது உங்களெல்லாம் மீட் பண்ணுறதுக்கு. அதை தேங்க்ஸ் சொல்லிவிட்டு, குட் பை சொல்லிவிட்டு அது வந்து பறந்து போயிடுச்சு. ஓகே, நம்ம வந்து பாருங்கள், இது வந்து கரெக்டாக நம்ம மேட்ச் பண்ணுவோம். நேம் த யங் ஒன்ஸ். இது பாருங்கள், இதோட நேம் என்னது, காஃப். ஓகேவா, மாடோட குட்டி பேர் காஃப், CALF. ஓகே, பாருங்கள், நான் எழுதிடுறேன். என்ன வரும், காஃப், CALF. இது பேர் வந்து என்னது, சிக்கு. ஓகே, கோழி குஞ்சு பேர் சிக்கு. இது வந்து ஆடோட குட்டி பேர் வந்து என்னது, கிட். ஓகேவா, ஷீப்போட குட்டி பேர் தான் லேம்ப். ஓகே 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 கிட்ஸ், நம்ம இதோட இந்த லெசனோட கண்டினியூ பாட்டை நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூ பண்ணுவோம். நெக்ஸ்ட் என்ன கண்டினியூ பண்ண போகிறோம், டொமஸ்டிக் அனிமல்ஸில், பெட் அனிமல்ஸில் பற்றி நம்ம பார்ப்போம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ப்ளீஸ் சப்போர்ட் அவர் சேனல்.